மெத்தட்ஸ் ஆஃப் பிளான்ட் ப்ரீடிங் அண்ட் க்ராப் இம்ப்ரூவ்மெண்ட். இந்த டாப்பிக்கோட அண்டர் மியூட்டேஷன் ப்ரீடிங் அண்ட் ஹைப்ரிடைசேஷன் இதை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ மியூட்டேஷன் ப்ரீடிங். வாட் இஸ் மியூட்டேஷன்? சடன் ஹெரிட்டபிள் சேஞ்ச் in the nucleotide sequence of DNA of an organism. அப்படின்னா என்ன? மியூட்டேஷன்னா என்ன? திடீர்னு ஒரு சேஞ்ச், திடீர்னு ஒரு மாற்றம். எந்த விதமான மாற்றம்? ஒரு ஹெரிட்டபிள் சேஞ்ச், அதாவது அந்த சேஞ்ச் வந்து ஒரு ஜென்ரேஷன்லேருந்து இன்னொரு ஜென்ரேஷனுக்கு டிரான்ஸ்மிட் ஆகும். இது எங்கே நடக்கும்? இந்த சேஞ்ச் டிஎன்ஏல நியூக்ளியோடைடு இருக்கும் இல்லையா? நம்ம ஸ்ட்ரக்சர் ஆஃப் டிஎன்ஏ ஆல்ரெடி எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். அதை படிக்காதவங்க, அதை பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஸோ டிஎன்ஏயோட நியூக்ளியோடைடில் ஒரு திடீர்னு ஒரு சேஞ்ச், அந்த சேஞ்ச் வந்து ஒரு ஜென்ரேஷன்லேருந்து இன்னொரு ஜென்ரேஷனுக்கு போகக்கூடிய சேஞ்ச், இதை தான் நம்ம மியூட்டேஷன்னு சொல்கிறோம். அண்ட் அதனால என்ன ஆகும்? இட் கிரியேட் ஜெனட்டிக் வேரியேஷன். ஜீனோடைப் வந்து மாறும், ஜெனட்டிக் வேரியேஷன் ஏற்படும். அதனால சேஞ்சஸ் இன் த ஆர்கனிசம் வில் டேக் place. எந்த ஆர்கனிசமில் மியூட்டேஷன் நடக்கிறதோ அது மாறும். And then what is a mutant? Organism which undergoes mutation. எந்த ஆர்கனிசமில் இந்த மியூட்டேஷன், இந்த சடன் ஹெரிட்டபிள் சேஞ்ச் நடக்கிறதோ அதை தான் மியூட்டன்ட்னு சொல்கிறோம். And then mutagens or mutagenic agents, factors which induce mutation. எந்த விஷயங்கள்னால மியூட்டேஷன் நடக்கிறதோ அந்த விஷயங்களை, அந்த ஃபேக்டர்ஸை வந்து மியூட்டாஜென்ஸ் ஆர் மியூட்டாஜெனிக் ஏஜென்ட்ஸ்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இங்கே ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இங்கே ஒரு பிளான்ட் இருக்குது, அதை வந்து ஒரு ரேடியேஷனுக்கு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுறோம். அப்போ நமக்கு தெரியும் பிளான்ட்ஸில், அனிமல்ஸில் செல்லில் வந்து நியூக்ளியஸில் குரோமோசோமில் டிஎன்ஏ இருக்கும். ஸோ இது இங்கே நான் ரஃப்லி காமிச்சிருக்கேன். ஸோ இந்த டிஎன்ஏல ஒரு மியூட்டேஷன் நடக்கிறது இந்த ரேடியேஷன்னால். ஸோ இந்த ஒரு ஸ்மைலினால் காமிச்சிருக்கேன், ஒரு ஈமோஜினால். ஸோ இதுதான் மியூட்டேஷன் வச்சுக்கலாம். இப்போ இந்த பிளான்ட்லேருந்து கிடைக்கக்கூடிய சீடை நம்ம சோ பண்ணும்போது அதுலேருந்து வரக்கூடிய பிளான்ட்லேயும் அதே மியூட்டேஷன் இருக்கும். இந்த மியூட்டேஷன் அதுலேயும் இருக்கும். ஸோ தட் இஸ் திடீர்னு ஒரு சேஞ்ச் விச் இஸ் இன்ஹெரிட்டபிள். இங்கேருந்து இந்த பிளான்ட்லேருந்து அதோட ஆஃப் ஸ்ப்ரிங்க்கும் போகிறது சீடை சோ பண்ணும்போது. ஸோ இப்போ இங்கே பார்த்தோன்னா இந்த பிளான்ட்டை தான் நம்ம மியூட்டன்ட்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த பிளான்ட்டில் தான் மியூட்டேஷன் நடந்திருக்கு. அண்ட் எதனால் மியூட்டேஷன் நடந்தது? ரேடியேஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறதுனால. ஸோ இந்த ரேடியேஷன் தான் மியூட்டாஜென் ஆர் மியூட்டாஜெனிக் ஏஜென்ட்னு நம்ம சொல்கிறோம். 2 types of mutagens are there: physical mutagens and chemical mutagens. So physical mutagens என்னெல்லாம் வரும்? ரேடியேஷன், எக்ஸ்ரேஸ், ஆல்ஃபா, பீட்டா, காமா ரேஸ், யூவி ரேஸ், டெம்பரேச்சர் எக்ஸெட்ரா, இதெல்லாம் வந்து மியூட்டேஷனை உருவாக்கும், இன்டியூஸ் மியூட்டேஷன். அதனால தான் physical mutagens சொல்கிறோம். அடுத்தது chemical mutagens. chemicalனா என்ன? மியூட்டாஜென்ஸ்னா என்ன? கெமிக்கல் சப்ஸ்டான்சஸ் விச் இன்டியூஸ் மியூட்டேஷன். எதெல்லாம் கெமிக்கல் சப்ஸ்டான்சஸ் மியூட்டேஷன் காஸ் பண்ணுறதோ அதெல்லாம் கெமிக்கல் மியூட்டாஜென்ஸ். எக்ஸாம்பிள் என்ன? மஸ்டர்ட் கேஸ் அண்ட் நைட்ரஸ் ஆசிட். இதெல்லாமே 1 mark கொஷின். மியூட்டேஷன் ப்ரீடிங் அப்படின்னா, மியூட்டேஷன் ப்ரீடிங்னா என்ன? யூட்டிலைசேஷன் ஆஃப் இன்டியூஸ்டு மியூட்டேஷன் இன் க்ராப் இம்ப்ரூவ்மெண்ட். இப்போ நம்ம மியூட்டாஜென்ஸ் மூலமாக க்ராப்பில், பிளான்ட்டில் மியூட்டேஷன் உருவாக்கியிருக்கோம். அந்த உருவாக்கின மியூட்டேஷனை நம்ம எப்படி க்ராப் இம்ப்ரூவ்மெண்ட்டில் யூஸ் பண்ணுறோம், அதுதான் மியூட்டேஷன் ப்ரீடிங். அது சில எக்ஸாம்பிள் பார்ப்போம். அச்சீவ்மெண்ட்ஸ் ஆஃப் மியூட்டேஷன் ப்ரீடிங். ஃபர்ஸ்ட் ஒன், ஷர்பத்தி சொனோரா வீட். It is produced from Sonora 64 by using gamma rays. So இந்த Sonora 64ங்கிற வீட்டை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி காமா ரேஸ்க்கு எக்ஸ்போஸ் பண்ணினா மியூட்டேஷன் நடந்து நமக்கு ஷர்பத்தி சொனோரா வீட் கிடைக்கிறது. இங்கே பிக்சரில் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி அட்டாமிட்டா 2 ரைஸ், இது ஒரு ரைஸ் வெரைட்டி. இதுலேயும் மியூட்டேஷன் மூலயமா இது உருவாக்கினது, மியூட்டேஷன் ப்ரீடிங் மூலயமா உருவாக்கினது, இன்டியூஸ் பண்ணி மியூட்டேஷனை. ஸோ இதோட இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி என்னன்னா, இட் இஸ் வித் செலைன் டாலரன்ஸ். அப்படின்னா என்ன? பூமியில் அதிக உப்புத்தன்மை இருந்தால் அது டாலரேட் பண்ணிக்கும். அண்ட் இட் இஸ் பெஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். பெஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்னால் என்ன? பூச்சிகளுக்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும் இது. அண்ட் தென் கிரவுண்ட்நட்ஸ் வித் திக் ஷெல். கிரவுண்ட்நட்ஸ், வேர்க்கடலை வந்து திக் ஷெல் உள்ளதாக உருவாக்கியிருக்காங்க மியூட்டேஷன் ப்ரீடிங் மூலயமா. இதனால் என்ன ஆகும்னா, டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது, இந்த வேர்க்கடலைகளை டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது அந்த ஷெல் பிரேக் ஆகாமல் இருக்கும். திஸ் இஸ் அ பிக்சர் ஆஃப் காமா கார்டன். இது வந்து ஜப்பானில் இருக்குது. இது சேட்டலைட் மேப், சேட்டலைட் மூலயமா கிடச்ச பிக்சர் காமா கார்டன். நான் வாட் இஸ் காமா கார்டன் ஆர் இது ஆட்டாமிக் கார்டன்னு சொல்லுவோம்.
This concept was popularized after World War II. இந்த காமா கார்டன் ஒரு கான்செப்ட் வந்து எப்போ பாப்புலர் ஆச்சுன்னா வேர்ல்டு வார் டூக்கு அப்புறமா. ஏன்னா ஃபார் பீஸ்ஃபுல் யூஸ் ஆஃப் ஆட்டாமிக் எனர்ஜி, ஆட்டாமிக் எனர்ஜியை வந்து பீஸ்ஃபுல்லி நல்லதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இது எதுக்குன்னா ஃபார் க்ராப் இம்ப்ரூவ்மெண்ட். இந்த காமா கார்டனில் மியூட்டேஷன் ப்ரீடிங் பண்ணுவாங்க, மியூட்டேஷனை யூஸ் பண்ணி க்ராப்பை இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. So gamma rays from cobalt-60 or cesium-137 is used to induce desirable mutation செடிகளில் crop plantsல in crop plants. ஸோ இந்த cobalt-60லேருந்தும் cesium-137லேருந்தும் வரக்கூடிய காமா ரேஸை வந்து பிளான்ட்டுக்கு செலுத்துகிறாங்க இன் க்ராப் பிளான்ட்ஸ். அதுலேருந்து டிசைரபிள் மியூட்டேஷன் உருவாருது. அதை வந்து பிளான்ட் ப்ரீடிங்க்கு க்ராப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு பேசிக் லே அவுட் எப்படி இருக்கும் ஒரு காமா கார்டன். இங்கே நடுவில் வந்து ரேடியேஷனோட சோர்ஸ் இருக்கும் அண்ட் இங்கே இப்படியே பிளான்ட்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த ரெட் கலர்லலாம் இருக்கிறது ப்ளூ அண்ட் தென் இது தேர்ட் நெக்ஸ்ட் ரோ. ஸோ செக்டர் 1, 2, 3ன்னு சொல்கிறோம். இங்கே பிளான்ட்ஸ் இருக்கும். ஸோ இங்கேருந்து வர ரேடியேஷனுக்கு இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்போஸ் ஆகும் அண்ட் சுற்றியும் ஒரு வால் இருக்கும். ஸோ தட் இந்த ரேடியேஷன் வெளியில் போகாமல் இருக்கும். இங்கே நீங்கள் ஒரு சின்ன காமா கார்டன் இங்கே பார்க்கலாம் பிக்சரில். இதுதான் சோர்ஸ் ஆஃப் ரேடியேஷன். இங்கே சுற்றியும் பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க கன்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸில். Next topic is hybridization. What is hybridization? It is process of crossing. Crossing na நான் என்னன்னு சொல்லியிருக்கேன், breeding, crossing, mating இதெல்லாம் ஒரே மீனிங் தான். இது ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் crossingனா என்னன்னு. The process of crossing two or more type of plants for bringing their desired characters together in one progeny. ஸோ என்ன பண்ணுறோம், 2 பிளான்ட் எடுத்துக்கிறோம், ரெண்டையும் கிராஸ் பண்ணுறோம். எதுக்கு கிராஸ் பண்ணுறோன்னா இந்த ரெண்டோட கேரக்டர்ஸும் ஒரே ஒரு பிளான்ட்டுக்கு வரா மாதிரி பண்ணுறதுக்காக கிராஸ் பண்ணுறோம். நமக்கு தேவையுள்ள கேரக்டர்ஸ் இருக்கிற 2 பிளான்ட்ஸ் எடுத்துக்கிறோம். அதை கிராஸ் பண்ணும்போது அதிலிருந்து உருவாகிற ப்ராஜனியில் வந்து இந்த ரெண்டோட கேரக்டர்ஸும் இருக்கும். திஸ் இஸ் தி காமன் மெத்தட் ஆஃப் கிரியேட்டிங் ஜெனட்டிக் வேரியேஷன் டு கெட் இம்ப்ரூவ்டு வெரைட்டிஸ். இது வந்து ரொம்ப காமனான மெத்தட். எதுக்குன்னா டு கிரியேட் ஜெனட்டிக் வேரியேஷன், ஜீன் வேரியேஷன், ஜீனோடைப்பில் வேரியேஷன் டிஃப்ரென்சஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு காமன் மெத்தட். அதனால என்ன ஆகும்னா நமக்கு இம்ப்ரூவ்டு வெரைட்டி கிடைக்கிது. இப்போ இங்கே பார்த்தோன்னா ட்ரிட்டிகம் டியூரம் அண்ட் சிகேல் சீரியல் இது ரெண்டையும் கிராஸ் பண்ணினா F1 ஹைப்ரிட் வந்து ஸ்டெரைலாக இருக்கும். இதை வந்து நம்ம கால்சிசீனால் ட்ரீட் பண்ணினோன்னா குரோமோசோம் டபுள் ஆகும் அண்ட் தென் ஹெக்ஸாப்ளாய்ட் ட்ரிட்டிகேல் இஸ் ஃபார்ம்டு. அண்ட் தென் இதை தான் நம்ம ஹைப்ரிட்னு சொல்கிறோம். 2 டிஃப்ரெண்ட் பிளான்ட்ஸை கிராஸ் பண்ணி அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஆஃப் ஸ்ப்ரிங் ப்ராஜனியை ஹைப்ரிட்னு சொல்கிறோம். இதில் வந்து இந்த பிளான்ட்டோட கேரக்டரிஸ்டிக்ஸும் இருக்கும், இந்த பிளான்ட்டோட கேரக்டரிஸ்டிக்ஸும் இருக்கும். ஸோ ஹைப்ரிட் இஸ் சுப்பீரியர் இன் 1 or more கேரக்டர்ஸ் டு போத் பேரண்ட்ஸ். பேரண்ட்டோட சுப்பீரியராக இருக்கும், அதிகமான டிசைரபிள் கேரக்டர்ஸ் இருக்கும் ஹைப்ரிட்டில். இந்த சுப்பீரியாரிட்டியை தான் நம்ம ஹைப்ரிட் விகர்னு சொல்கிறோம். ஹைப்ரிட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் தேன் போத் தி பேரண்ட்ஸ். இப்போ நான் சொன்னேன் இல்லையா ட்ரிட்டிகேல், அதோட நோட்ஸ் பார்க்கலாம். ஹைப்ரிடைசேஷன் எக்ஸ்பெரிமெண்ட், இம்பார்ட்டன்ட் 1 mark கொஷின். Triticale is the first man-made cereal hybrid. 1 mark question. It is obtained by crossing wheat, Triticum durum, 28 chromosome with rye, Sickle cereal, 14 chromosome, and the F1 hybrid is sterile, 21 chromosome. Then using colchicine, chromosome number is doubled and it becomes hexaploid triticale. ஸோ இப்போ தான் இங்கே பார்த்தோம் நம்ம hexaploid triticale எப்படி உருவாக்கியிருக்கோம் நம்ம ஹைப்ரிடைசேஷன் மூலமாக. Then next one, the cycle of crop raising and selection continues till the plants with desired characters are obtained. அப்போ cycle of crop raising and selection என்ன, க்ராப்பை வளர்க்க வைக்கிறது, அதுலேருந்து செலக்ட் பண்ணுறது, திருப்பியும் அதை சோ பண்ணுறது, திருப்பியும் செலக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சைக்ளிக் ஃபார்மில் இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். எது வரைக்கும்னா எப்போ நமக்கு டிசைர்டு கேரக்டர்ஸ் கிடைக்கிறதோ, நமக்கு தேவையான கேரக்டர்ஸ் கிடைக்கிறதோ அந்த பிளான்ட்டில், அது வரைக்கும் இந்த க்ராப் ரேஸ் பண்ணுறதும் செலெக்ஷனும் நடந்துகிட்டே இருக்கும். அண்ட் டெவலப்மெண்ட் ஆஃப் நியூ வெரைட்டிஸ் இஸ் அ லாங் ட்ரான் ப்ராசஸ். நியூ வெரைட்டிஸ் உருவாக்குறோம் இல்லையா, க்ராப் பிளான்ட்ஸ்லேயே ஆகட்டும் அனிமல்ஸ்லேயே ஆகட்டும், அது வந்து ரொம்ப லாங் ட்ரான், ரொம்ப நீளமான ப்ராசஸ். இட் டேக்ஸ் லாட் ஆஃப் டைம். 2 main aspects of hybridization என்னன்னா டு கம்பைன் கேரக்டர்ஸ் ஆஃப் 2 plants in 1 plant. இப்போ நம்ம ட்ரிட்டிகேல் எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா, 2 பிளான்ட்டோட கேரக்டர்ஸை ஒரு பிளான்ட்டில் கம்பைன் பண்ணுறோம். அண்ட் அதனால என்ன ஆகுது, அந்த ஹைப்ரிட்
ஃபார்ம் ஆகிற பிளான்ட் வந்து ஹைப்ரிட், அதில் வந்து விகர் அதிகமாகிடுறது, அதோட குவாலிட்டி வந்து 2 பேரண்ட்ஸோடதும் அதிகமாகிடுறது. ஸோ அப்புறம் என்ன பண்ணுறோம்னா அதை வந்து யூஸ் பண்ணுறோம் அண்ட் டு யூட்டிலைஸ் ஹைப்ரிட் விகர். ஸோ ஹைப்ரிடைசேஷனில் வி கம்பைன் கேரக்டர்ஸ் ஆஃப் 2 plants in 1 plant and utilize the hybrid vigor. Animal breeding இந்த டாப்பிக்கை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். So first, what is a breed? Group of animals of common origin within a species has certain distinguishing characters not found in other members of the same species like general appearance and other striking features. இப்போ பார்க்கலாம். இப்போ நாங்கள் எக்ஸாம்பிளுக்கு இங்கே டாக் எடுத்திருக்கேன் ஸ்பீஷீஸ். அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன, குரூப் ஆஃப் அனிமல்ஸ் ஆஃப் காமன் ஆரிஜின் விதின் அ ஸ்பீஷீஸ். அப்போ ஒரு ஸ்பீஷீஸில் இப்போ இங்கே பார்த்தோம்னா டாகில் அந்த ஸ்பீஷீஸில் இந்த எக்ஸாம்பிளில் பார்க்கலாம் குரூப் ஆஃப் அனிமல்ஸ், இது ஒரு குரூப், இது ஒரு குரூப், இது ஒரு குரூப். ஸோ இந்த குரூப் ஆஃப் அனிமல்ஸ் வந்து காமன் ஆரிஜின் ஆப்வியஸ்லி டாக்ல இருந்து தான் ஃபார்ம் ஆயிருக்கும், ஏன்னா இது ஒரே ஸ்பீஷீஸ் தான். ஸோ ப்ரீடுனா என்ன, குரூப் ஆஃப் அனிமல்ஸ் ஆஃப் காமன் ஆரிஜின் விதின் அ ஸ்பீஷீஸ் ஹேஸ் சர்டன் டிஸ்டிங்விஷிங் கேரக்டர்ஸ் நாட் ஃபவுண்ட் இன் அதர் மெம்பர்ஸ் ஆஃப் சேம் ஸ்பீஷீஸ். இப்போ நீங்கள் இந்த ப்ரீடெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து டால்மேஷியன், இது வந்து லேப்ரடார், இது வந்து பக். ஸோ இதை வந்து நம்ம பார்த்த உடனே நமக்கு தெரியும் இது வந்து டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸ் ஆஃப் டாக்னு. ஏன்னா அதுக்கு டிஸ்டிங்விஷிங் கேரக்டர்ஸ் இருக்குது. இந்த கேரக்டர்ஸ் வந்து அதர் மெம்பர்ஸில், இப்போ இதில் இருக்கிற கேரக்டர்ஸ் இந்த மெம்பர்ஸில் இல்லை, இதில் இருக்கிற கேரக்டர்ஸ் இந்த மெம்பர்ஸில் இல்லை, ஆனால் எல்லாமே என்ன ஒரே ஸ்பீஷீஸ் தான், டாகோட ஸ்பீஷீஸ். அப்போ என்னெல்லாம் கேரக்டர்ஸ் வச்சு நம்ம டிஸ்டிங்விஷ் பண்ணுறோன்னா, ஜென்ரல் அப்பீரன்ஸ், பார்க்கறதுக்கு சில அப்பீரன்ஸ் அது எப்படி இருக்குது பார்க்கறதுக்கு, அந்த ஃபீச்சர்ஸ் என்னெல்லாம் இருக்குது எக்ஸ்டர்னலி, அதை வச்சு டிஸ்டிங்விஷ் பண்ணுறோம். அண்ட் அந்த மாதிரி இன்னும் வித்தியாசமான ஸ்ட்ரைக்கிங்கான அந்த ப்ரீடுக்கு உண்டான சில ஃபீச்சர்ஸ் வந்து இருக்கும். ஸோ ப்ரீடுன்னா ஒரே ஸ்பீஷீஸில் சில குரூப் ஆஃப் அனிமல்ஸ் இருக்கும், அந்த அனிமல்ஸ்க்கு சர்டன் ஸோ அதை தான் இங்கே ப்ரீடுன்னு சொல்கிறோம். ப்ரீடிங், மேட்டிங் பேரண்ட்ஸ்னால் இங்கே என்ன, மேல் அண்ட் ஃபீமேல் ஆஃப் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ். நம்ம செலக்ட் பண்ணி ஒரு மேலையும் ஒரு ஃபீமேலையும் செலக்ட் பண்ணி மேட் பண்ணுறோம், க்ராஸ் பண்ணுறோம். ஈச் ஹேவ் சம் டிசைர்ட் கேரக்டர்ஸ். நம்ம செலக்ட் பண்ணின மேல்லையும் ஃபீமேல் பேரண்ட்லேயும் சில டிசையர்ட் கேரக்டர்ஸ் இருக்கும், ட்ரேட் இருக்கும், நமக்கு தேவையுண்டான கேரக்டர்ஸ் இருக்கும். அண்ட் தோஸ் டிசையர்ட் ட்ரேட்ஸ் ஆர் பாஸ்ட் இன் டு தி ஆஃப் ஸ்ப்ரிங். ஸோ அந்த ட்ரேட்ஸ் வந்து அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு, அந்த ஆஃப் ஸ்ப்ரிங்க்கு, அந்த யங் ஒன்னுக்கு போய் சேரும். இப்போ இங்கே எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா ப்ரௌன் ஸ்விஸ், திஸ் இஸ் அன் எக்ஸாட்டிக் ப்ரீட் ஆஃப் புல். எக்ஸாட்டிக் ப்ரீட்னா என்ன, அதர் தென் இந்தியா, வெளிநாட்டோட ப்ரீட். அண்ட் தென் சாஹிவால், திஸ் இஸ் இண்டிஜினஸ் ப்ரீட். சாஹிவால் கவ் இண்டிஜினஸ்னால் இந்தியாவில் இருக்கிற ப்ரீட். இது ரெண்டையும் க்ராஸ் பண்ணினோன்னா வி கெட் கரண்ட் ஸ்விஸ். ஸோ இதோட இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி என்னன்னா, கரண்ட் ஸ்விஸ் ஈல்ட்ஸ் 2 to 3 times மோர் மில்க் தேன் இண்டிஜினஸ் கவ். ஸோ இண்டிஜினஸ் கவோட கரண்ட் ஸ்விஸ் வில் ஈல்ட், இட் வில் கிவ் 2 to 3 times மோர் மில்க். ஆப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் அனிமல் ப்ரீடிங். அனிமல் ப்ரீடிங்கோட எய்ம் என்ன? ஸோ இம்ப்ரூவிங் ஜீனோடைப்ஸ் ஆஃப் டொமெஸ்டிகேட்டட் அனிமல்ஸ். டொமெஸ்டிகேட்டட் அனிமல்ஸ்னால் என்ன, டொமெஸ்டிக் அனிமல்ஸ், நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய அனிமல்ஸ். அந்த அனிமல்ஸோட ஜீனோடைப்னா என்ன, ஜீன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறது. அது ஏன் பண்ணுறோம்? டு இன்க்ரீஸ் தேர் ஈல்டு, அதோட ஈல்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னெல்லாம் டிசைரபிள் குவாலிட்டிஸ் நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறோம், நமக்கு தேவை ஃபுட் அனிமல்ஸ் இருந்து. ஸோ ஃபுட்டுனா நம்ம இங்கே என்னெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம், என்னெல்லாம் ஜீனோடைப்பை சேஞ்ச் பண்ணி என்னெல்லாம் ஈல்டை இன்க்ரீஸ் பண்ணலான்னா, மில்க் இன்க்ரீஸ் பண்ணலாம், மில்கோட ஈல்டு, எக்கோட ஈல்டு, மீட்டோட ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் எய்ம் ஆஃப் அனிமல் ப்ரீடிங். நமக்கு அனிமல்ஸ்லேருந்து ஃபுட்டு தேவை, அந்த ஃபுட்டை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம் அனிமல்ஸ், டொமெஸ்டிக் அனிமல்ஸ் ஜீனோடைப்பை இம்ப்ரூவ் பண்ணி. ப்ரீடிங் மெத்தட்ஸ். Breeding takes place between animals of same breed, then it is called inbreeding. ரெண்டு சேம் breed of animalக்கு நடுவில் நடக்கிற breeding, அதை வந்து inbreedingனு சொல்கிறோம். If it occurs, if breeding takes place between animals of different breeds, then it is called outbreeding. So inbreeding, outbreeding, இதை இப்போ பார்க்கலாம். What is inbreeding? Mating of closely related animals within same breed for about 4 to 6 generations. ஸோ இப்போ இங்கே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இங்கே நான் எக்ஸாம்பிளுக்கு ரேபிட் எடுத்திருக்கேன் சும்மா. ஸோ இப்போ இதுதான் பேரண்ட்ஸ்னு வச்சுக்கலாம். இங்கே 1 and 2 பேரண்ட்ஸ். இவங்கள மேட் பண்ணி இவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் யங் ஒன்ஸ் பிறக்கிறது 1, 2 and 3. இப்போ இது பேரண்ட்ஸ். அப்போ பிறந்த குழந்தைகள்லாம் என்ன, சிப்ளிங்ஸ், அக்கா தங்கை அண்ணா தம்பி. ஸோ சிப்ளிங்ஸ்.
இப்போ அகெயின் இந்த குழந்தைகளுக்குள்ளே பிரதர் சிஸ்டர்ஸ்குள்ளேயே மேட்டிங் பண்ணுறோன்னா தே ஆர் க்ளோஸ்லி ரிலேட்டட் அனிமல்ஸ், பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம ஜென்ரலாக புரிஞ்சுக்கணுன்னா ஸோ ப்ரீடிங் பிட்வீன் தெம் தே ஆர் க்ளோஸ்லி ரிலேட்டட். இல்லைன்னா அகெயின் ஒன் ஆஃப் தெம் கேன் பி பிரெட் வித் தி பேரண்ட், அதுவும் க்ளோஸ்லி ரிலேட்டட் அனிமல்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி மேட்டிங் ஆஃப் க்ளோஸ்லி ரிலேட்டட் அனிமல்ஸ் வித்தின் சேம் breed ஃபார் அபவுட் 4 to 6 ஜென்ரேஷன். அப்படின்னா என்ன, இப்போ இது ஒரு ஜென்ரேஷன் உருவாச்சு, அகெயின் இந்த பிரதர் சிஸ்டரை மேட் பண்ணுறோம், திருப்பியும் அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது, அகெயின் அதுலேயும் பிரதர் சிஸ்டரை திருப்பியும் மேட் பண்ணுறோம், அகெயின் அந்த மாதிரி குழந்தை பிறக்கிறது அவங்களுக்கு. இதை வந்து நம்ம ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கோம் ஃபார் ஹவு மெனி ஜென்ரேஷன், 4 to 6 ஜென்ரேஷன். இதை தான் நம்ம இன்ப்ரீடிங்னு சொல்கிறோம். ஸோ அது எப்படி பண்ணுறோம்னா superior males and females of same breed are identified and mated in pairs. ஸோ இது ரெண்டும் superior, அதை மேட் பண்ணுறோம். அப்புறம் அவங்களுக்கு பிறந்த குழந்தைகள் நிறைய இருக்கும். ஸோ அதில் superior-ஆக 2 செலக்ட் பண்ணுறோம், மேல் அண்ட் ஃபீமேல், அதை மேட் பண்ணுறோம். அப்படி பேரில் ஒரு ஜென்ரேஷனாக மேட் பண்ணிகிட்டே போகிறோம். தட் இஸ் இன்ப்ரீடிங். இப்போ அதனால் என்ன ஆகுதுன்னா இன்ப்ரீடிங்னால it helps in accumulation of superior genes and elimination of undesirable genes. அப்போ நம்ம சுப்பீரியரான அனிமல்ஸை செலக்ட் பண்ணி மேட் பண்ணிகிட்டே இருக்கோம்னா ஒரு ஜென்ரேஷன்லேயும் நம்ம சுப்பீரியர் தான் செலக்ட் பண்ணுறோம், இன்ஃபீரியராக இருக்கிறத விட்டுடுவோம். எது நமக்கு டிசைரபிள் ட்ரேட் இல்லையோ அதை விட்டுடுறோம். அதனால் சுப்பீரியர் ஜீன்ஸ் தான் அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்குது அண்ட் அன்டிசைரபிள் ஜீன்ஸ் வந்து எலிமினேட் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த அனிமல் பாருங்கள், ஏஏ, ஸ்மால் ஏஏ. ஸோ இது வந்து ரிசசிவ் ஜீன்ஸ்னால இதுக்கு ஏதாவது ஒரு வியாதி இருந்ததுன்னா நம்ம இதை எடுக்க மாட்டோம், இதையும் மேட் பண்ணுவோம். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், சுப்பீரியர் ஜீன்ஸ் அக்யூமுலேட் பண்ணுறோம், அன்டிசைரபிள் ஜீன்ஸை வந்து நம்ம செலக்ட் பண்ணி எலிமினேட் பண்ணிடுறோம். Hizardale. This is 1 mark question. A new breed of sheep developed in Punjab by crossing Bikaneri Magra ewes and Australian Merino rams. Ewna enna female sheep and these two are crossed and adnala namak enna kadaikkudhu, Hizardale ngara new breed of sheep kadaikkudhu. This was done in Punjab. This is 1 mark important question. Inbreeding depression. Continued inbreeding reduces fertility and productivity. ஸோ தொடர்ந்து இன்ப்ரீடிங் க்ளோஸ்லி ரிலேட்டட் இண்டிவிஜுவல்ஸை ப்ரீட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஃபர்டிலிட்டி வந்து குறைஞ்சிரும் அண்ட் ப்ரொடக்டிவிட்டி குறைஞ்சிரும். தட் மீன்ஸ் தே வில் லூஸ் தேர் எபிலிட்டி டு ரீப்ரொடியூஸ், அவங்களால ரீப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அண்ட் எக்ஸ்போசஸ் ஹார்ம்ஃபுல் ரிசசிவ் ஜீன்ஸ் தட் ஆர் எலிமினேட்டட் பை செலெக்ஷன். நான் இப்போ தானே சொன்னேன். ஸோ இந்த பிக்சரில் பார்த்தோன்னா இதுதான் ரிசசிவ் ஜீன். இப்போ ரீகால் பண்ணி பாருங்கள், நம்ம மெண்டல்ஸ் கிராஸில் கேபிட்டல் டிடி அண்ட் ஸ்மால் டிடி பார்த்தோம். ஸோ கேபிட்டல் டிடி இஸ் டாமினன்ட், ஸ்மால் டிடி இஸ் ரிசசிவ். ரிசசிவ் எப்போவுமே ஸ்மால் லெட்டர்ஸில் எழுதுவோம். ஸோ இங்கே வந்து ஸ்மால் ஏஏ இஸ் ரிசசிவ். ஸோ இது ரெண்டுமே நமக்கு என்ன தெரியும், ஸ்மால் லெட்டர்ஸில் எழுதக்கூடியது ரெண்டுமே ஸ்மாலாக இருந்தால் தான் எக்ஸ்ப்ரெஸ் ஆகும், ரெண்டுமே ஸ்மாலாக இருந்தால் தான் இது வந்து டுவார்ஃப் பிளான்ட்டுன்னு பார்த்தோம். ரெண்டுமே டாலாக இருந்தாலோ இல்லை ஒன்று டாலாக இருந்தால் கூட அது வந்து டால் பிளான்ட்டாக இருக்கும் இல்லையா. ஸோ இப்போ ரெண்டுமே ஸ்மால் லெட்டர்ஸில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும்போது அந்த ஜீன் ரிசசிவ் அண்ட் அந்த ஜீன் வந்து ஒரு டிலிட்டீரியஸ் அலீலாக இருந்ததுன்னா, டிலிட்டீரியஸ்னால் ஹார்ம்ஃபுல் அலீலாக இருந்ததுன்னா எக்ஸ்ப்ரெஸ் ஆகிடும். இப்போ ஏதாவது ஒரு வியாதிக்கு உண்டான ஜீன்ஸாக இருந்ததுன்னா அந்த வியாதி வரும் இந்த அனிமலுக்கு. ஸோ அதனால் கண்டினியூட் இன்ப்ரீடிங்னால என்ன ஆகும், ஃபர்ஸ்ட் திங் என்ன பார்த்தோம், ஃபர்டிலிட்டி ரிடியூஸ் ஆகிடும், ரீப்ரொடக்டிவ் எபிலிட்டி வந்து குறைஞ்சிரும். அண்ட் ஹார்ம்ஃபுல் ஜீன்ஸ், ஹார்ம்ஃபுல் ரிசசிவ் ஜீன்ஸ், இந்த மாதிரியான ஹார்ம்ஃபுல் ரிசசிவ் ஜீன்ஸ் ஆர் எக்ஸ்போஸ்ட். அதை நம்ம என்ன பண்ணுறோம், நான் ப்ரீவியஸாக என்ன சொன்னேன், நம்ம செலக்ட் பண்ணி இந்த அனிமலை டிஸ்கார்ட் பண்ணிடுறோம், மற்ற அனிமல்ஸை எடுத்துக்கிறோம். ஸோ எக்ஸ்போசஸ் ஹார்ம்ஃபுல் ரிசசிவ் ஜீன்ஸ் தட் ஆர் எலிமினேட்டட் பை செலெக்ஷன். நம்ம இந்த அனிமலை செலக்ட் பண்ணி இதை வந்து எலிமினேட் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட் ஒன் இஸ் அவுட் ப்ரீடிங், ப்ரீடிங் ஆஃப் அன்ரிலேட்டட் அனிமல். ஸோ இங்கே பார்க்கலாம் நீங்கள், ஹார்ஸ், ஃபீமேல் ஹார்ஸையும் மேல் டாங்கியும் மேட் பண்ணுறோம். தீஸ் டூ ஆர் அன்ரிலேட்டட் அனிமல்ஸ், டிஃப்ரெண்ட் ஸ்பீஷிஸ். ஸோ அதுக்கு ஒரு ஆஃப் ஸ்ப்ரிங் உருவாருது, தட் இஸ் கால்ட் மியூல். ஸோ ஃபீமேல் ஹார்ஸ் அண்ட் மேல் டாங்கி மேட்டட் அண்ட் தே ப்ரொடியூஸ் மியூல். ஸோ தி ஆஃப் ஸ்ப்ரிங்ஸ், ப்ரீடிங் ஆஃப் அன்ரிலேட்டட் அனிமல்ஸ்லேருந்து உருவாகிற ஆஃப் ஸ்ப்ரிங்கை யங் ஒன்னை நம்ம ஹைப்ரிட்னு சொல்கிறோம். ஏன்னா அதில் இந்த அனிமலோட கேரக்டர்ஸும் இருக்கும், இந்த அனிமலோட கேரக்டர்ஸும் இருக்கும். ஸோ ஹைப்ரிட்ஸோட குவாலிட்டி என்னன்னு பார்ப்போம். ஹைப்ரிட்ஸ் ஆர் ஸ்ட்ராங்கர் அண்ட் விகரஸ், ஸ்ட்ராங்காக இருக்கும், விகரஸாக இருக்கும், மோர் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் தேன் தேர் பேரண்ட்ஸ். Cross between two different species with desirable features of economic value are mated. இப்போ எப்படி செலக்ட் பண்ணுறோம் இந்த ஸ்பீஷிஸ், டிஃப்ரெண்ட் ஸ்பீஷஸோட அனிமல்ஸ்னா டிசைரபிள் ஃபீச்சர்ஸ் இருக்கிற அனிமல்ஸாக செலக்ட் பண்ணுறோம் அண்ட் அவங்களுக்கு வந்து ஒரு எக்கனாமிக் வேல்யூ இருக்கணும், அந்த மாதிரியான அனிமல்ஸை செலக்ட் பண்ணி நம்ம மேட் பண்ணுறோம் அவுட் ப்ரீடிங்கில். ஸோ ஹியர் அகெயின் ஃபீமேல் ஹார்ஸ் அண்ட் மேல் டாங்கி
cross between them, they are bred or mated to produce mule which is sterile. And it is superior to horse. ஏன்னா ஹைப்ரிட் சுப்பீரியராக இருக்கும்னு இப்போ தான் பார்த்தோம். எப்படி சுப்பீரியராக இருக்குது? இன் ஸ்ட்ரென்த். ஹார்ஸோட சுப்பீரியராக இருக்குது இன் ஸ்ட்ரென்த், இன்டெலிஜென்ஸ், எபிலிட்டி டு ஒர்க் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் டு டிசீசஸ். ஹெட்ராசிஸ் ஆர் ஹைப்ரிட் விகர் அப்படின்னா என்ன? சுப்பீரியாரிட்டி ஆஃப் தி ஹைப்ரிட். ஹைப்ரிட் வந்து எப்போவுமே சுப்பீரியராக இருக்கும் தென் தி பேரண்ட்ஸ். ஸோ அதை தான் நம்ம ஹெட்ராசிஸ் ஆர் ஹைப்ரிட் விகர்னு சொல்கிறோம். இட் இஸ் obtained பை கிராஸ் ப்ரீடிங். கிராஸ் ப்ரீடிங்னால இந்த ஹைப்ரிட் வந்து சுப்பீரியராக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தோன்னா ஹைப்ரிட் ஃபவுல்னா என்ன? பேர்ட். இப்போ ஒயிட் லெக் ஹார்னையும் பிளைமோத் ராக்கையும் கிராஸ் பண்ணினோம், மேட் பண்ணினோன்னா யூ கெட் அ ஹைப்ரிட் ஃபவுல் விச் yields more eggs. எஃபெக்ட்ஸ் ஆஃப் ஹைப்ரிட் விகர் இன் அனிமல் ப்ரீடிங். ஹைப்ரிட் விகர்னால் என்னெல்லாம் எஃபெக்ட் ஆகுது, என்னெல்லாம் பிரயோஜனம், அதை பார்ப்போம். இன்க்ரீஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் மில்க் பை கேட்டல். இப்போ தானே நம்ம பார்த்தோம் ஒரு எக்ஸாம்பிள், கேட்டலோட எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா, கரண்ட் ஸ்விஸ். ஸோ இன்க்ரீஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் மில்க் பை கேட்டல், கவுஸ், பஃபெலோஸ், அப்புறமா கோட்ஸ், இதெல்லாமே கேட்டலில் வரும். இன்க்ரீஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் எக் பை போல்ட்ரி. போல்ட்ரி மீன்ஸ் பேர்ட்ஸ். increased production of egg by birds. இப்போ தான் நம்ம பார்த்தோம் ரெண்டு ஒயிட் லெக் ஹார்ன் அண்ட் பிளைமவுத் ராக்கை கிராஸ் பண்ணினதுனால நமக்கு கிடைச்ச ஹைப்ரிட் ஃபவுலில் மோர் எக்ஸ் இட் ப்ரொடியூசஸ். ஹை குவாலிட்டி ஆஃப் மீட் இஸ் ப்ரொடியூஸ்ட். அனிமல்ஸ் வந்து ஹைப்ரிட் விகரால் ஹை குவாலிட்டி ஆஃப் மீட் தே வில் ப்ரொடியூஸ். அண்ட் இன்க்ரீஸ்ட் க்ரோத் ரேட் இன் டொமஸ்டிகேட்டட் அனிமல்ஸ். டொமஸ்டிகேட் பண்ணியிருக்கிற டொமஸ்டிக் அனிமல்ஸோட க்ரோத் ரேட் வந்து அதிகமாகிடும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.